வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து பன்னீர் ரோஸ் செடி வாங்கலான்ட்டு கார்டனுக்கு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா, எக்கச்சக்க செடி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நெறைய செடி இருந்தது. ஆனால் அந்தளவுக்கு ஃபில்லாக இல்ல. நான் வந்து முன்ன வாங்கின்னு போன அளவுக்கு. நெறையா வந்து இந்த வெள்ளை கலர் ரோஸ், அதாவது ஒயிட் ரோஸ் தான் அதிகமாக இருந்தது கலர் ரோஸோட. அப்படியே அது எல்லாத்தையும் ஒரு டைம் பார்த்துட்டே வந்துட்டு, நம்ம தேடி எங்கடா அது நம்ம தேடின பன்னீர் ரோஸ்ன்னு ஒரு ஒரு செடியை எடுத்து பார்த்துட்டு, கடைசியாக ஒரு வழியாக நம்ம கண்டுபிடிச்சது. இது வந்து நாட்டு பன்னீர் ரோஸு. பக்கத்துலேயே இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து நம்ம தேடி வந்த பன்னீர் ரோஸு. ஒரு வழியாக எல்லா இடத்துலையும் தேடி கீடி நமக்கு தேவையான 2 பன்னீர் ரோஸையும் எடுத்துக்கிட்டாச்சு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பன்னீர் ரோஸு, இன்னொன்று சாதா பன்னீர் ரோஸு. ஒரு வழியாக 2த்தையும் தேடி கண்டுபிடிச்சி, இந்த நர்சரிக்குள்ளே வந்தாலே இந்த மாதிரி தாங்க. நம்ம 1 மணி நேரம்லாம் பத்தாது. நம்ம செடியை பார்த்துட்டு தான் பார்த்துக்கிட்டே இருந்து ஒரு ஒரு செடியை தேடிகிட்டே இருக்கோம். எல்லாமே கலர் ரோஸ் எல்லாம் நல்லா இருந்தது. ஆனால் அந்தளவுக்கு வெரைட்டி வரல. ஒயிட் தான் அதிகமாக வந்துச்சு. ஏன்னா இன்னும் லோடு வந்து இன்னும் ஒரு 2 நாளில் வந்துடும். வந்துட்டு கால் பண்ண சொல்லி அதுக்கு பட்டன் ரோஸ் வாங்கலான்னு கேட்டிருந்தது. அதுதான் சொல்லியிருந்தாங்க. உள்ளேயும் போய் பார்த்தோம். உள்ளேயும் அந்தளவுக்கு அதிகமாக இல்லை. எல்லாம் சேல் ஆகிட்டுருக்கு காலைலவே. நாம் போனது பார்த்திங்கன்னா மதிய டைமு. அதனால் அந்த அளவுக்கு எல்லாமே சேல்ஸ் போயிடுச்சு. இன்னும் ஒரு 2 நாள் சென்று வரும்னு இருக்காங்க. 2 நாள் சென்று மறுபடியும் போயிட்டு அந்த பட்டன் ரோஸுன்றதை வாங்குவோம். நிறையா பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் கலரில் சூப்பராகவே பூத்துருக்குது. ஒயிட் ரோஸ் தான். மற்றபடி அதிகமாகவே இல்லை. இந்த எல்லோ